வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா குபோட்டா மினி டிராக்டர் பிளஸ் மினி ரொட்டாவேட்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் டிராக்டர் பத்தி பார்க்கலாம். டிராக்டர் பாத்தீங்கன்னா 2015 மாடல், ஹெச்பின்னு பாத்தீங்கன்னா 24 ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா 3000 மணி நேரம் ஓடி இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. பவர் ஸ்டேரிங், 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் அவைலபிளா இருக்கு. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் புது டயருங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70% கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஓன் யூஸ்க்கு மட்டும் சேர் ஓடி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பர் அவைலபிளாக இருக்குங்க. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா தரணி ரொட்டாவேட்டரும் சேல்ஸ்க்கு இருக்குங்க. 24 பிளேடு ரொட்டாவேட்டருங்க. பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70% கண்டிஷனில் இருக்குது. வண்டி ப்ளஸ் ரொட்டாவேட்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோட்டில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் ப்ளஸ் ரொட்டாவேட்டருக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 2,75,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.